ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா மைக் செட்டுக்கு போகிற ப்ரீ ஆம்பிளிஃபயரு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட் பாக்ஸு, பழைய பாக்ஸு கிடந்துச்சு, அதில் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு இது எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். இதிலேருந்து ப்ளூடூத்து, பென்ட்ரைவு, இது 2 ஆப்ஷன் இருக்குது. இதிலேருந்து சாங் ப்ளே பண்ணோம்னா இதிலேருந்து அவுட் எடுத்துக்கொண்டு போய் மிக்சரில் கனெக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி. இதிலே வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். மொத்தத்தையும் இதிலேருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்குள்ளே ஒரு ஸ்பீக்கர் வச்சு என்ன சாங்னு ப்ளே பண்ணி பார்த்துட்டு இதில் சவுண்ட் வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவுட்ரு ஏற்றுறதுக்கு. இது அவுட்ரு வால்யூம். மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டிவிடி பிளேயர்லாம் கிடைக்கிறது இல்லை. இப்போ இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி ஆகணும். பட் ஒன்ஸ் எல்லாம் ப்ளூடூத்தில் தான் போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி நான் பழசு ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன், அதையும் காட்டுறேன் பாருங்கள். அது ரொம்ப நாள், 1 வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அசம்பிள் பண்ணி. இன்ன வரைக்கும் நல்லா தான் ஓடிட்டுருக்குது. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். இப்போ வாங்க இதோட பேக் சைடு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ அவுட்டு பார்த்தீங்கன்னா 3 அவுட் எடுத்துக்கலாம். இதில் இது வந்து மெயின்ஸ் கார்டு. இதிலே ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சையும் கொடுத்துருக்கோம். இதோட பாட்டமில் பார்த்தீங்கன்னா புஷ்ஷும் வச்சுருக்கோம். பாட்டம் புஷ்ஷு ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த புஷ்ஷும் வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம இன்டீரியரில் அதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட இன்டீரியர். ஒரே ஒரு யூஎஸ்பி போர்டு இருக்கும். யூஎஸ்பியில் இருக்க டிஸ்பிளே வந்து கலட்டி தனியாக நான் கம் போட்டு இங்கிட்டு தனியாக ஒட்டிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வாட்ஸுக்கான ஸ்பீக்கர் ஒன்று வச்சுருக்கேன். இதில் செக் பண்ணி பார்க்குறதுக்காண்டி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் என்ன பெண்டிங்கில் இருக்குன்னா, இது செஞ்சு கிட்டத்தட்ட 2-3 மாதத்துக்கு முன்னாடியே நான் செஞ்சுட்டேன். தூசியெல்லாம் கூட கொஞ்சம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆடியோ போர்டு. அதாவது இதோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் எந்த போர்டுமே வைக்க முடியலை. அதாவது கிளாஸ் டி போர்டு வைக்கலான் இருக்கேன். அதுக்காண்டி தான் வெயிட்டிங். அதனால் இந்த ஒரு சுவிட்சு இது வரைக்கும் டம்மியாக தான் விட்ருக்கேன். அந்த போர்டு கிடச்சிருச்சுன்னா இதில் வச்சு செக் பண்ணி காட்டிடுவேன். இப்போ வரைக்கும் இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு. இதில் யூஸ் பண்ணியிருக்க பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் எஸ்எம்பிஎஸ். 12 வோல்ட் எஸ்எம்பிஎஸ் கன்வெர்ட் பண்ணி கீழே ஒரு ரெகுலேட்டர் வச்சுருப்பேன், 5 வோல்ட் ரெகுலேட்டர். அதுலேருந்து யூஎஸ்பி கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அதான் நான் சொன்ன அந்த இன்னொரு பாக்ஸ். இதான் நான் சொன்ன அந்த பாக்ஸு. இதில் 4440 ஐசி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேபினெட் பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். பழைய மாடலில். இப்போ வர்றதெல்லாம் சும்மா டூப்ளிகேட். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக அப்படியே நெளிஞ்சு போயிடுது. நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் இந்த கேபினெட்டில் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து ஒரே ஒரு பெரிய அவுட் எடுத்துக்கிற மாதிரி வச்சுருப்பேன். இதில் ஆன் ஆஃப் கிடையாது. ஆன் ஆஃப் சுவிட்சுன்னு தான் வைக்கல நான். இதில் வந்து 2 அவுட் எடுத்துக்கலாம். 2 ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். எர்த் ஒயர் வந்து இங்கிட்டு தனியாக எடுத்து விட்ருக்கேன் ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு. இந்த சுவிட்ச் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கெய்னர் பர்பஸ்க்காண்டி வச்சுருக்கேன். உள்ள கெய்னர் ஃப்ரீ ஒன்று வச்சுருக்கேன், அதுக்காண்டி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச இந்த ப்ரீ ஆம்பிளிஃபயர் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை செக் பண்ணி காட்டல, செக் பண்ணி காட்டிடுறேன். Play by USB drive.